வெல்கம் டு Jeevsvlogs. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான பன்னீர் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பன்னீர் பிரியாணி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 200 கிராம் பன்னீரை க்யூபாக கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் மேரினேட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் 3 டம்ளர் பாஸ்மதி ரைஸை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளியை ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லியை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு தவாவில் 1 ஸ்பூன் அளவு பட்டர் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருந்த இந்த பன்னீரை அதில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ரோஸ்ட் பண்ணி செய்யும்போது பன்னீர் டேமேஜ் ஆகாது, பன்னீரோட டேஸ்ட் நமக்கு அப்படியே கிடைக்கும். அதனால் ரோஸ்ட் பண்ணி செய்யணும். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். 2 பக்கமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு 1 ஸ்பூன் ஜீரகம், கட் பண்ணி வச்சுருக்க இந்த வெங்காயத்தை அது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். நல்ல பொன்னிறம் ஆனோடனையும் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எடுத்து வச்சுருக்க புதினா கொத்தமல்லி இதில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கணும். இப்போ இது கூட தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட 1/2 ஸ்பூன் ஜீரக பவுடர், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது கூட 1 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். 3 டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கொதித்ததும் ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். 50 கிராம் முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து அதையும் நான் இது கூட இப்போ சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். தண்ணியோட அளவு இந்த அளவு இருக்கும்போது நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரை இது கூட சேர்த்துக்கணும். பன்னீர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி ஸ்லிம்மில் வெயிட் போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுக்கணும். விசில் வந்தாலும் பரவாயில்ல, வராட்டாலும் பரவாயில்ல. 10 நிமிஷம் கழித்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் அடங்கினதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது பிரியாணி அடிப்பிடிக்காது, ரைஸ் உடையாமல் நல்லா தனித்தனியாக இருக்கும். ஸ்டீம் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பிரியாணி எப்படி வந்திருக்குதுன்னு. பார்த்தா உங்களுக்கே தெரியும், பன்னீரும் ரைஸும் கொஞ்சம் கூட உடையலை, ரொம்பவே நல்லா வந்திருக்கு. அவ்வளோதாங்க, டேஸ்டியான பன்னீர் பிரியாணி ரெடி. டேஸ்டியான இந்த பன்னீர் பிரியாணியை வீட்டில் செஞ்சு கொடுக்கும்போது எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.